சானிடைசர் எடுத்து கையில் போட்டு கடையில் வாங்கின பில்லில் தேய்ச்சா அந்த எழுத்தெல்லாம் அழியுதா? நாமளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பில் சானிடைசர். ஸோ இப்போ நம்ம இதை ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சானிடைசர் கையில் போட்டுக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சானிடைசர். ஸோ பில் ஸோ இன்னும் கொஞ்சம் சானிடைசர் தொட்டுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இந்த பில்லை அழிச்சாச்சு பாருங்கள். ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட் உண்மை தான். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். பை கைஸ்.